ஹலோ நண்பர்களே, வணக்கம். என் நேம் ரவி சங்கர். இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ட்ரையர் பற்றி பேசலாம்னு இருக்கோம். நம்ம இப்போ ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்டர் ட்ரையர்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு பாட்டில் மாதிரி இருக்கும். ஓகே, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, ஓகே, அதில் என்ன பிரச்சனைகள் வரும், ஓகே, எதனால் பிரச்சனைகள் வரும்ன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, ஃபில்டர் ட்ரையரோட சர்க்யூட் பேசிக்காக வந்து ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டமில் எங்கே வந்து அந்த ஃபில்டர் ட்ரையரை வந்து பொருத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கண்டென்சர்னு வச்சுக்கோங்களேன். கண்டென்சர்லேருந்து இங்கே எக்ஸ்பேன்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த எக்ஸ்பேன்ஷன்லேருந்து இது எவாப்ரேட்டர் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. கண்டென்சர் இது எவாப்ரேட்டர், இது எக்ஸ்பேன்ஷன். இந்த இடத்துல நார்மலாக இந்த ஃபில்டர் ட்ரையரை ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இந்த ஃபில்டர் ட்ரையர் என்ன தான் பண்ணுது? ஓகே, இந்த ஃபில்டர் ட்ரையர் வந்து பார்த்திங்கன்னா அதில் பேர்லேயே பாருங்கள், ஃபில்டர் அண்ட் ட்ரையர். எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க? ரெஃப்ரிஜரண்ட் ஃப்ளோ ஆகிற சர்க்யூட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. கண்டென்ஸில் வந்து வரக்கூடிய ரெஃப்ரிஜரண்ட் வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணி அதே மாதிரி ட்ரையிங் பண்ணுறது. ஓகே, எதுக்காக ட்ரை பண்ணுவாங்க நமக்கு தேவையா அப்படின்னா, மேபி ஒரு சப்போஸ் மாய்ச்சர் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஆசிட் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகலாம். இந்த மாதிரி கண்டிஷனில் இந்த ஃபில்டர் ட்ரையர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு ஒர்க்கும் பண்ணுது. ஓகே, உள்ள ரொம்ப காம்ப்ளிகேட்டட் டிசைனாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இட்ஸ் எ சிம்பிள் ஃபில்டர் ஒன்று இருக்கும். அந்த ஃபில்டர்லாம் பார்த்திங்கன்னா ஓல்டன் டேஸில் இருக்கிற ஃபில்டர்ஸ், வாட்டர் ஃபில்டரில் ஒரு பாட்டில் மாதிரி வச்சுருப்பாங்க. உள்ளே ஒரு 3 பாட்டில்ஸ் மாதிரி இருக்கும். அப்போ தான் ஹார்டாக இருக்கும். எதுக்கு, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். செங்கலில் தண்ணி ஊற்றினா என்ன ஆகும்? உள்ளே உறிஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. ஒரு ஸ்பாஞ்சில் தண்ணி ஊற்றினீங்கன்னா என்ன ஆகும்? உள்ளே உறிஞ்சி கீழே சுட்டோம்ல. சேம் கான்செப்ட் தான். இந்த ஒரு கார்க்கு மாதிரி தான் இருக்கும், ஹார்ட் மெட்டீரியல். இந்த மெட்டீரியலில் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ஷேப் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஷேப் மூலிமா தான் உள்ளே இருக்கும். நான் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒரு பாட்டில் மாதிரி வரும். ஓகே, டிஸ்பிளே இமேஜ் வந்துட்டுருக்கும். இந்த பாட்டிலில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே வந்து இதுதான் ஃபில்டர் யூனிட். இந்த ஃபில்டர் யூனிட்டில் வந்து இந்த ஷேப்பில் வந்து ஒரு ஹோல் இருக்கும். இதுதான் வந்து ஹோல் இருக்கும். நீங்கள் நார்மலாக வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும். இது உள்பக்கம், இது இன்சைடு, இங்கே சின்ன டயாமீட்ரு. ஓகே, இந்த எதிர்க்கிலேருந்து இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் ஒரு ஃபில்டர் ட்ரையர். இதில் வந்து பார்த்திங்கன்னா அலுமினா இல்லை அலுமின் ஆக்சைடு அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது. அது இது கூட மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. சின்ன டாட்ஸ் அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பல்வரைசர் பண்ணி மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா, அலுமினா வந்து மாய்ஸ்சரை வந்து எடுத்துரும். இந்த அலுமின் ஆக்சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிடிக் ரேஷியோ, ஏதாவது ரெஃப்ரிஜரண்ட் ஆசிடிக் ரேஷியோ ஏதாவது இருந்தால் அது வந்து எடுத்துக்கும். உள்ளே வந்து ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. ஆயில் வந்து கண்டினியூஸ் சர்க்குலேஷன், கம்ப்ரஸர், கண்டென்சர், எவாப்ரேட்டர், ரெஃப்ரிஜரண்ட் கூட எல்லாம் சேர்ந்ததப்போ கண்டிப்பாக வந்து ஆயிலில் வந்து அசிடிக் வேல்யூன்றது இன்க்ரீஸ் ஆகும். ஆயில் அசிடிக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது ரெஃப்ரிஜரண்ட்டுக்கு வந்து சேரும். அந்த ரெஃப்ரிஜரண்ட்டுக்கு வந்து சேரும்போது அந்த அசிடிக் இது வந்து இந்த ட்ரையரில் எடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எடுத்துருமா அப்படின்னு கன்ஃபார்மாக சொன்னால் எனக்கு தெரியாது. பட் இந்த ட்ரையரோட வேலை அதுதான். ஓகே, இதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இதில் ஒரு டைரெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஃபில்டர் ட்ரையருக்கு இது வந்து இங்கே பொருத்தியிருப்பாங்க. இப்போது ஃப்ளோ வந்து இது மூலிமா உள்ளே வரும். வந்துட்டு கேஸ் எல்லாம் வந்து லிக்விட் கேஸ், கண்டென்ஸ்லேருந்து வர்றது நமக்கு லிக்விட் தான். அந்த லிக்விட்லாம் வந்து இங்கே வரும். வந்ததுக்கப்புறம் இது உள்ள சின்ன போர்ஸ் மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே உங்களுக்கு எப்படி இருந்தால் ஸ்பாஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸ்பாஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? ஓட்டையாக தெரியுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும், பட் ஹார்டாக இருக்கும். இது உள்ள வந்து அதுக்குள்ளே கேஸ்லாம் வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். ஃப்ளோ ஆகிட்டு இது உள்ளேருந்து வெளியே கேஸு வரும். சரிங்களா? இப்படி தான் அதோட டிசைனே இருக்குது. நான் கண்ணாபின்னான்னு வரைஞ்சிட்ருக்கேன், பட் பரவாயில்ல, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ரெஃப்ரிஜரண்ட் இப்படி உள்ளே வந்து வரும். இது மூலிமா வந்து ஃபில் ஆகிட்டு இந்த கேப் மூலிமா வெளியே வந்துட்டுருக்கும். இங்கே ஒரு டிசைன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. நார்மலாகவே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலேருந்து உள்ள ஒரு லிக்விட் வந்து வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரே மாதிரி ஆகும். ஸ்ப்ரே மாதிரி ஆகுது என்னது, எக்ஸ்பேன்ஷன்ன்றது நடக்குது. அப்போது எக்ஸ்பேன்ஷனாக லிக்விட் டு வேப்பர்ஸாக மாறுது, இல்லை ட்ராப்லெட்டாக மாறப்போகுது. இப்போது இந்த இடத்துல ஒரு கண்டிஷன் என்னன்னா, நம்மளுக்கு அதிகமாக பிரச்சனை வருது. லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட் சரியாக வந்து ஃப்ளோ ஆகாமல் எக்ஸ்பேன்ஷன் வால்வுக்கு சரியாக ஃப்ளோ ஆகாது. மேபி பிளாக்கேஜாக இருக்கலாம்னு நினைக்கலாம். அது எங்கே பிளாக்னா மேபி இதுவாக இருக்கலாம்,
எதுக்காக அப்படின்னா நார்மலாக ஆயிலில் இருக்கிற கண்டாமினேஷன்ஸ், ஆயில் வந்து என்ன பண்ணுது, கம்ப்ரஸர் எல்லாத்துலேயும் வந்து ரொட்டேட்டிங் பார்ட்ஸில் போயிட்டு வருது. அங்கே வந்து அயன் வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகலாம், மெட்டல் பார்ட்டிகல்ஸ் வேர் அண்ட் டேர், அதனால் அயன் பார்ட்டிகல்ஸ் வரலாம். அந்த பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து ஆயில் ரெஃப்ரிஜரண்ட் கூட சேரதுனால ரெஃப்ரிஜரண்ட்டில் அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி டைமில் இது சின்ன சின்ன கண்ணுக்கே தெரியாத ஓட்டைகள் இருக்குன்னு சொன்னல, எல்லாமே வந்து இது மேலே ஸ்டிக்கி ஆகிடும். சாலிட் சப்ஸ்டன்ஸ், அது அயனாக இருக்கலாம், இல்லை உள்ளே வந்து ஏதாவது ஒரு ஃபாரின் பார்ட்டிகல்ஸாக இருக்கலாம், எல்லாமே வந்து இந்த இடத்துல ஸ்டிக் ஆகிடும். ஸ்டிக் ஆகிடுச்சுன்னா என்ன நடக்கும், இங்கேருந்து வரும்போது ஸ்டிக் ஆகிடுச்சுன்னா ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் சொல்லுவாங்க. இங்கே உள்ளே வர ஒரு ப்ரெஷர் வந்து 2 bar இருக்குன்னா, நார்மலாக ஃபில்ட்ரு வந்து பிளாக்கே ஆகலை அப்படின்னா அவுட்டில் வந்து 2 bar வரும். இதுதான் கான்செப்ட். இப்போ பிளாக் ஆகிட்டே இருந்தால் என்ன பண்ணும், இந்த 2 barன்றது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். 3 bar, 4 bar, 5 bar அப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் பிளாக் ஆகிடுச்சுன்னா. அப்போது இந்த இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். 1.5 bar. இன்லெட்டுக்கும் அவுட்லெட்டுக்கும் ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் இது பிளாக் ஆகிடுச்சுன்னா. பட் இந்த இடத்துல நம்ம செக் பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, எந்த ஒரு ப்ரெஷர் கேஜஸ் எதுவுமே இருக்காது. பட் இது பிளாக் ஆகிடுச்சுனாலே உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறது, மேலே ஃபுல்லாக வந்து கண்டென்சேஷன் ஸ்டார்ட் ஆகும். இது மேலே கண்டென்சேஷன் ஸ்டார்ட் ஆகும். எதுக்காக அந்த கண்டென்சேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஒரு சிலிண்டரில் ஹை ப்ரெஷர்லேருந்து வெளியே வரும்போது, நாசில் டைப்பில் வந்து வெளியே வரும்போது, ஓகே, நாசில் டைப்பில் வெளியே வரும்போது ஒரு கூலிங் எஃபெக்ட் கொடுத்துரும். இதுதான் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுற வேலை, கரெக்டு தானே? இது உள்ளே வந்துட்டு இது எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னா இப்படி எக்ஸ்பேன்ஷன் பண்ணுது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கூலிங் எஃபெக்ட்ன்றது கிடச்சிரும். அப்போது அந்த கூலிங் எஃபெக்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபில்டர் ட்ரையர் ஃபுல்லாகவே வந்து கண்டென்சேட் பண்ண வைக்குது. வெளியில் இருக்க அட்மாஸ்பியர் கேரி மேலே படும்போது அதில் இருக்கிற வாட்டர் வேப்பர்ஸ் எல்லாம் இதில் கண்டென்சேட் ஆகுது. இதனால தான் இந்த ஃபில்டர் ட்ரையர் வந்து கண்டென்சேட் ஆகி உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். இந்த மாதிரி கண்டென்சேட் ரொம்ப ஆகுது அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த இடத்துல எக்ஸ்பேன்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு லைட்டாக. இந்த எக்ஸ்பேன்ஷன் இங்கே ஸ்டார்ட் ஆகுதுனாலே இங்கே ஃபில்டர் வந்து பிளாக் ஆகிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் மாறுது. நார்மலாக ஃபில்டரில் எந்த சைடு தண்ணி ஊற்றினா அந்த சைடு தண்ணி வரணும், இந்த சைடு ரெஃப்ரிஜரண்ட் போச்சுன்னா அந்த சைடு ரெஃப்ரிஜரண்ட் வரணும் சேம் ப்ரெஷரில். ஏன்னா உங்களுக்கு என்ன மைக்ரான் லெவலில் வந்து ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் வரலாம். பட் கண்டென்சேஷன் ஆகிற நிலைமைக்கு வருது அப்படின்னா இங்கே பிளாக்கேஜ், இந்த ஃபில்டர் ஃபுல்லாக பிளாக் ஆகிருக்கலாம். இந்த பிளாக் ஆகியிருந்தால் இங்கே போகிற ப்ரெஷர் வந்து அப்ஸ்ட்ரக்ட் ஆகும், போய் தள்ள முடியாமல். அதுலேருந்து இந்த ப்ரெஷராக இந்த வெலாசிட்டி, இந்த ரெஃப்ரிஜரண்டோட வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ப்ரெஷராக வெளியே தள்ளும்போது உங்களுக்கு எக்ஸ்பேன்ஷன் ப்ராசஸ் நடந்து உங்களுக்கு அங்கே அந்த ஃபில்ட்ரு வந்து கண்டென்சேஷன் ஆகி உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக அந்த ஃபில்டர் ட்ரையர் வந்து பிளாக்கேஜ் ஆகிடுச்சா இல்லையான்ட்டு. சரிங்களா? இந்த ஃபில்டர் ட்ரையரோட வேலையை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரேஷன். இந்த ஃபில்ட்ரேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஃப்ரிஜரண்ட்டில் இருக்கிற சம் சாலிட் சப்ஸ்டன்சஸ், எனி ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் வந்து ரொட்டேட்டிங் பார்ட்ஸில் வந்துலாம் சுற்றிட்டு ஃப்ளஷ் ஆகிட்டுலாம் வருது. அந்த மாதிரி டைமில் மேபி எனி அயன் பார்ட்டிகல்ஸ், அயன் பார்ட்டிகல்ஸ்னால் கண்ணுக்கே தெரியாது, அயன் வேல்யூஸ்னு சொல்லுவாங்க, வேர் அண்ட் டேர்னால் வரக்கூடியது. அந்த மாதிரி ஏதாவது பார்ட்டிகல்ஸ்னால் அது ரெஃப்ரிஜரண்ட் கூட சேர்ந்து ரெஃப்ரிஜரண்ட்டில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரலாம். சரிங்களா? ஓகே, ஐ திங்க் இதை வந்து சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். புரியல அப்படின்னா ரெண்டாவது ஒரு தடவை பாருங்கள், ஈஸியாக புரியும். ஃபில்டர் ட்ரையர் பிளாக் கலர் பாட்டில் இருக்கும், அது நிறைய பேர் கவனிக்க மாட்டோம், ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்கும், எப்போயோ ஒரு நாள் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணுவோம். பட் கூலிங் கெப்பாசிட்டி குறையுது, இல்லை எக்ஸ்பேன்ஷன் மூலிமா சரியாக நடக்கலை அப்படின்னா, இல்லை உங்களுக்கு இந்த பிளாக் ஆயிடுச்சுனால வெளியே கண்டென்சேஷன்ன்றது ஃபார்மேஷன் வரும். சரிங்களா? ஓகே, ஐ திங்க் இந்த ஃபில்டர் ட்ரையரோட கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ கூட அப்பப்போ ப்ளே ஆகிட்டு இருக்கும், ஏதாவது சின்ன பிட் வீடியோஸ் ப்ளே ஆகிருக்கும், பாருங்கள். புரியலைன்னா மறுபடியும் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் இன்னொரு தடவை ட்ரை பண்ணி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது, ப்ராக்டிக்கல் வீடியோஸ். நான் சொன்னது வச்சு அந்த வீடியோஸை பாருங்கள், கம்பேரிஷனில் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகே, ஐ திங்க் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.